ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைனா ப்ராடக்ட் சீரிஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் சைஸ் டெய்லி நீட் எசென்ஷியல் ப்ராடக்ட் தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அது என்னென்னா காதை க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு எசென்ஷியல் ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து ஒரு சின்ன பவுச் மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு 6 டூல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் மாதிரி ஒரு 3 பீஸ் கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்ட் சைஸஸில். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி ஒரு இதுவும், அதுக்கப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரொஃபைலில் இருக்கிற ஒரு டூல் கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சுட்டு நம்ம காதில் இருக்கிற வேக்ஸ்லாம் வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஸ்ப்ரிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மீன்ஸ் எனக்கு வந்து பர்சனலாக அந்த ஸ்ப்ரிங் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இது அல்ட்ரா காம்பேக்ட் ப்ராடக்ட்டு, பட் இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இதை யூஸ் பண்ணணும். அண்ட் எஸ்பெஷலி சில்ட்ரன்ஸ் கிட்ட இந்த மாதிரி ப்ராடக்ட்டை வந்து நம்ம கொடுக்கவே கூடாது. அண்ட் மோரோவர் சில்ட்ரன்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் பார்க்கலாம். வீடியோ பார்த்துக்கு தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.